முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, வருகின்ற வியாழன் அன்று உன் உயிராக நினைக்கும் உறவு ஒன்று உன்னை சந்திக்க இந்த இடத்தில் வருகின்றார் தங்கமே. அவர் உன்னிடம் மனம் விட்டு பேசப் போகின்றார். நீ பொறுமையாகவும் அமைதியாகவும் நடந்து கொண்டால் நாள் அமைதியாக செல்லும் தங்கமே. இதில் நீ கவனமாக இருக்க வேண்டும். சில தொடர் இழப்புகள் முடிவுக்கு வந்தாலும் பண வரவில் சிறு தடைகள் தொடரும் காலம். பயம் மற்றும் பதட்டம் மேலும் இழப்புகளை அதிகரிக்க செய்துவிடும். கொஞ்சம் ஓய்வு எடுத்து அடுத்து தெளிவாக திட்டமிடு தங்கமே. இழந்தவைகள் மீண்டும் கிடைக்கும். நீ மீண்டும் மீண்டும் செய்த தவறுகளை செய்யாமல் காத்திருந்து இலக்கை சரியாக அடைய மீண்டும் ஒரு வாய்ப்பு நான் தருவேன். சரியாக சிந்தித்து செயல்படு. நிச்சயம் என்னுடைய அருள் உனக்கு கிடைக்கும். நீ மனதார நேசிக்கின்ற உறவை பிரிந்து இருக்கின்றாய் என்பது எனக்கு தெரியும். அதனால் அந்த உறவு இப்போது உன்னிடம் மனம் விட்டு பேச என்னுடைய ஆலயத்தில் இருவரும் சந்திக்க போகின்றீர்கள் தங்கமே. உன் உள்ளத்தில் ஒளியும் வலிமையும் உள்ளது. நீ யாராலும் நிறுத்த முடியாத ஒரு ஒளி என்று எனக்கு தெரியும். நீ செய்வதற்காக பிறந்த காரியங்களை நீ நிச்சயம் செய்ய போகின்றாய் தங்கமே. நீ இன்று எவ்வளவு சிறியதாக தோன்றினாலும் ஒரு பெரிய மாற்றத்தை உன் துணையோடு சேர்ந்து நீ உருவாக்கப் போகின்றாய். உன்னுடைய துணை உன்னிடம் வந்து மனதில் உள்ளதை பேசப் போகின்றார். இனி நான் உன்னோடு மட்டும்தான் இருப்பேன். இந்த வாழ்க்கையே உன்னை பிரிந்து எனக்கு வெறுத்து போய் உள்ளது. எப்போது உன்னை பார்ப்பேன் என்ற ஏக்கம் என்னுடைய மனதில் இருந்து கொண்டே இருந்தது. அதனால் நான் முருகன் அப்பாவிடம் வேண்டிக் கொண்டேன், எப்படியாவது எங்களை சேர்த்து விடுங்கள் அப்பா, எங்களுக்கு பேச ஒரு அனுமதி கொடுங்கள் என்று. அதனால் என்னுடைய ஆலயத்தில் நீங்கள் இருவரும் சந்திக்க ஒரு வாய்ப்பை நான் தந்து இருக்கின்றேன் தங்கமே. இருவரும் மனம் விட்டு பேசுங்கள். கணவன் மனைவி உறவு என்பது நல்ல உறவு. அந்த உறவுக்குள் சண்டை இருக்க வேண்டும் தவிர எப்போதுமே சண்டையாக இருந்துவிடக்கூடாது. கோபம், வெறுப்பு இவை அனைத்தையுமே தவிர்த்து நடந்ததையெல்லாம் மறந்துவிட்டு மனதில் உள்ளதை பேசு. இனி நடக்கப் போவது என்னவென்று நீங்கள் இருவரும் உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானியுங்கள் தங்கமே. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.